தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. தையலை கேளடி உந்தன் தையலை கேளடி உந்தன் பையனை போல் இந்த மையகத்தில் ஒரு பிள்ளை ஆமாம்மா நான் கண்டதில்லை தாயே. காலில் சிலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க காலில் சிலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து மாலை அசைய முத்து மாலை அசைய செவி வாசலில் வந்து நின்றான் முத்து மாலை அசைய செவி வாசலில் வந்து நின்றான். வானவரும் மகிழ மானிடரும் புகழ வானவரும் மகிழ வானிடரும் புகழ நீலமேக வர்ணன் கிருஷ்ணன் நர்த்தனமாடினான் தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. வாலனென்று தாவி அணைத்து யசோதையே பாலனென்று தாவி அணைத்தேன் அணைத்த என்னை மாலையிட்டவன் போல் வாயில் முத்தமிட்டான் மாலையிட்டவன் போல் வாயில் முத்தமிட்டான். மால நல்லடி உன் மகள் ஜாலமாக செய்வதெல்லாம் மால நல்லடி உன் மகன் ஜாலமாக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொன்னால் நாணம் மிக வாகுதடி தாயே யசோதா உந்தன். முந்தா நாள் அந்த நேரம் முந்தா நாள் அந்த நேரம் சொந்தமுடன் கிட்ட வந்து விந்தை பலவும் செய்து விளையாடினான் விந்தை பலவும் செய்து விளையாடினான். பந்தளவாகினும் வெண்ணை தந்தால் விடுவேன் என்று முந்துகிலை தொட்டிழுத்து போராடினான். அந்த வாசுதேவன் இவன்தான் யசோதையே அந்த வாசுதேவன் இவன்தான் மைந்தன் இவனே என்று வாரி அணைத்தே வைத்து மைந்தன் இவனே என்று வாரி அணைத்தே வைத்து சுந்தர முகத்தை பார்க்கும் வேளையில் வாய் திறந்து இந்திரஜாலம் போலிரேழு லோகங்களும் காட்டினாண்டி தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கிளடி தாயே.